அப்போது காண்பேன். என்னை மன்னித்து விடு மகனே. யாருடைய மகன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இன்று முதல் நீதான் என் மகன். என்னை உலகம் மறுத்தாலும் என் தந்தை சூரியன் என்னை ஒருபோதும் மறுக்கவில்லை. அரியணையில் பிறக்க வேண்டியவன் ஆற்றின் அலையில் விட்டெறியப்பட்டேன். அன்றே விதி எழுதப்பட்டது. இரத்தம் அரசனுடையது, ஆனால் வளர்த்தது உழைப்பு. அதுவே என்னை வீரனாக்கியது. என் பெயரை யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை, ஆனால் என் வில் என்னை உலகுக்கு அறிமுகப்படுத்தியது. உண்மை சொல்லாத பாவமல்ல, உண்மையை மறைத்த தண்டனை. விதி கடுமையானது. ஜாதியை கேட்டார்கள், வீரத்தை இல்லை. அன்றே என் மௌனம் ஆயுதமானது. உலகம் என்னை தள்ளியபோது ஒருவன் மட்டும் சொன்னான், நீ என் சகோதரன். அரியணை கிடைத்தது, ஆனால் அடையாளம் இல்லை. அது இன்னும் தேடிக்கொண்டே இருந்தது. எதிரி யார் என்பதைக் காட்டிலும் எதிரே நிற்கும் வீரத்தையே நான் மதித்தேன். இத்தனை ஆண்டுகளுக்குப் பிறகு தாய் கிடைத்தாள், ஆனால் காலம் இல்லை. ஒரு பக்கம் தர்மம், மறுபக்கம் நட்பு. என் உயிர் இரண்டுக்கும் நடுவில். கேட்டு வந்தவனுக்கு இல்லை என்று சொல்வது என் இரத்தத்தில் இல்லை. அது சூரியன் தந்த பரிசு. இது வெற்றிக்கான போர் அல்ல, இது நியதிக்கான போர். நான் தயாராக இருக்கிறேன். இப்போதும் நான் வீரன்தான், ஆனால் இன்று விதி என் எதிரி. பெயர் தோற்றாலும் புகழ் அழியாது. சூரியன் மறைந்தாலும் ஒளி வாழும்.